Next paranga students, difference between order and molecularity of the reaction. So order na namakku theriyum, adoda explanation paranga. Sum of the power of the exponential power of the reactant is called as order. Appa ipa a b nu eduthukra rendu reactant and the a b a evlo moles irukna x moles irukku b evlo moles irukna y moles irukku appa idhukku nama rate eduthumbod eppadi eduthuvom rate equal to k into molar concentrations of a adoda exponential power x into b molar concentrations of y appa rate eduthrom reactant udaya कॉन्सन्ट्रेशन पवर पटे अवर कॉन्सन्ट्रेशन सम पड़े नमक आडर अडर इज ईक्वल टू एक्स प्लस वै इं एक्स को वो वोचिक्ल वै वो वोचिक्ल अडर वन प्लस वन टू अडर नम्बर एक्सप्लेशन को सम आफ द पवर आफ द एक्सपोनेंशियल पवर आफ द रिएक्टेंट इज कॉल्ड एज़ आडर आना मालिकुलरिटी अब सो नंबर आफ मालिकुल्स इन्वॉल्विंग दि rate determining step appa molecularity ki enna explanation kudukalana so number of the reactant involving rate determining step illana transition step appa kandipa namba or reaction nadakkudhu appadina adukku mechanism theriyum andha mechanism la slow step eduvo adhu dhaan molecularity adha unimolecularity bimolecularity trimolecularity namba solrom appa number of molecules involving rate determining step एलिमेंट्री स्टेप एलिमेंट्री अब सिंगल स्टेप अब स्लो स्टेप सिंगल स्टेप एक्सप्लेन पड़े एलिमेंट्री एलिमेंट्री स्टेप अब मीनिंग सिंगल स्टेप नॉट अ मल्टीपल स्टेप जस्ट अ सिंगल स्टेप अब मेकानिज्म मट ना मॉलिक्युलरिटी फाइंड आउट पड़ मुड़ी सेकंड पारें आर्डर ऑफ रिएक्शन मे बी जीरो आर्डर इलेना इंटीजर इलेना फ्रैक्शन जीरो आर्डर अब does not depend on the concentrations of the reactant is called as a zero order appa order zero va irukalam fraction a irukalam illa integer a irukalam ana kandipa vandu molecularity indrathu whole number a mattum dhaan irukka mudiyum fractional avo illa zero avo illa integer avo irukka mudiyadhu so order namba eppadi calculate panna mudiyum appadina overall reaction असैन पड़ी तब कलट पड़ो रियाक्ट नम्बर आडर कलकुलेट पड़ना अडर आफ द रियाक्शन अब नम कवर आल रियाक्शन इन नमक टू एनओ टू प्लस ओ टू टू यूस टू एनओ टू टू एनओ नाइट्रिक ऑक्साइड गैसन वे इं गैस अडर नमक एनओवोड आडर टू आक्सीजनो आर्डर वन अवर आल आर्डर आफ रियाक्शन अब टू प्लस वन ईक्वल टू थ्री सो अवर आल आर्डर आफ रियाक्शन अब वो रियाक्टेंट आर्डर सम पड़े ओवर आल आर्डर आफ रियाक्शन आना मालिकुलरिटी अब मेकानिज्म ट्रांसिशन स्टेट इलेना एलिमेंट्री स्टेप स्लो स्टेप एवो अमक वो मालिकुलरिटी ओवर आल रियाक्शन वे नम्बर फाइंड आउट पड़ मुड़ा स्लो स्टेप मेकानिज्म अदा मालिकुलरिटी स्टूडेंट्स पुरिंजदा आर्डर मालिकुलरिटी की एन्ने डिफरेंस नेक्स्ट पारेंगे स्टूडेंट्स और एग्जांपल सम कुडुत्तुक्कुंगा பாருங்க நைட்ரிக் ஆக்சைடு ரியாக்டிங் வித் ஆக்சிஜன் அப்ப இது ஆக்சிடேஷன் ரியாக்ஷன் நமக்கு வந்து நைட்ரஜன் டை ஆக்சைடா ஃபார்ம் ஆகுது சோ இதுக்கு பாருங்க எக்ஸ்பிரஸ் தி ரேட் ஆஃப் தி ரியாக்ஷன் அப்ப ரியாக்ஷன்ஸ் உடைய ஓவர் ஆல் ரேட் என்ன இன் டம்ஸ் சேஞ்சஸ் கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் எது எதுக்கெல்லாம் நமக்கு ரேட் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்றாங்க நைட்ரிக் ஆக்சைடு ஆக்சிஜன் அண்ட் நைட்ரஜன் டை ஆக்சைடு அப்ப இது மூணுக்கு ரேட் நம்ம एलपर नमुक रियाक्टेंट अब नमक वो मैक्सिमम स डिसअपियर प्रोडक्ट अब अपियर नाइट्रिक ऑक्साइड एनओ गैस टू टाइम्स प्लस रियाक्टिंग वित् वन मोल्स ऑफ ऑक्सीजन गैस टू ग्यूस टू एनओ टू आल्सो नाइट्रिक ऑक्साइड ऑक्सीडेशन पड़े नाइट्रजन डाइऑक्साइड फॉर्म आगे
नमक रिएक्टेंट अब डिसअपीयर अब रिएक्टेंट कुछ डिसअपीयर आगे प्राडक्ट कुछ अपीयर आगे इप्पा डिसअपीयर नाम ये मेंशन पड़पर अब नेगेटिव साइन अपीयर अब पॉजिटिव साइन अब रेट एलोद डिफरेंशिएशन फार्मूला नम्बर यूस पड़ रहा डीएक्स डिवाइड बाय डीटी नमक डीटी ना दिस रेस्पेक्ट टू टाइम अब फर्स्ट वो रिएक्टेंट वन नाइट्रिक ऑक्साइड सो इत रिएक्टेंट एव्वलो मोल्स कोएफिशिएंट वैल्यूवल नम्बर डिवाइड पण्णिक्कणुम अब पारुंगा 2ன்றதுனால 1 बाय 2 अब इत डिसअपीयर आगदनाल नेगेटिव चार्ज अब रेट ईक्वल टू माइनस 1 बाय 2 डी मोलार कॉन्सेंट्रेशन ऑफ एनओ डिवाइड बाय डीटी वित् रेस्पेक्ट टू टाइम अदे पारुंगा इन्नोरु रिएक्टेंट अब इदुक्कु नेगेटिव वरुम एक्चुअली एदुवुमे पोलना 1 னு அர்த்தம் அப்ப 1 बाय 1 னு வந்துரும் அப்ப माइनस डी मोलार कॉन्सेंट्रेशन ऑफ ओ2 डिवाइड बाय डीटी अब रिएक्टेंट வந்து உங்களுக்கு பாத்தினா நெகட்டிவ் இந்த நெகட்டிவ் எதை மென்ஷன் பண்ணு பாருங்க டிஸ்அப்பியர் இஸ் நாட் அ சைன் டிஸ்அப்பியர்ன்ற வார்த்தையை மென்ஷன் பண்றத அந்த மைனஸ் நெக்ஸ்ட் பாருங்க NO2 NO2 அப்பியர் ஆகுது அப்ப பாசிட்டிவ் டைம் இதனுடைய கோஎஃபிஷியன்ட் வேல்யூ 2 அப்ப 1/2 நம்ம எழுதிக்கணும் 1/2 டி மோலார் கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் NO2 டிவைட் பை dt இப்ப பாருங்க இப்போ क्वेश्चन नंबर वन के नम्बर रेट एलो एक्सप्रेस दि रेट ऑफ द रिएक्शन ओवरऑल रिएक्शन नम्बर रेट एलो नेक्स्ट क्वेश्चन पारें अट पर्टिकुलर इंस्टेंट व्हेन दि मोलार कॉन्सेंट्रेशन ऑफ ओ टू इज डिक्रीसेस इे रिएक्शन ओ टू वैल्यू डिक्रीस आगे अट एवलो डिक्रीस आगे अब 0.2 मोल लिटर इनवर्स सेकंड इनवर्स सो व्हाट इज दि रेट ऑफ रेट क ये प्राक्ट सैडुकी रेट क्राक्ट सैड वैल्यू वो नम्बर इनक्रीस अट एनी इंस्टेंट अंत टाइम इंस्टेंट पर्टिकुलर टाइम अम्बा यार यार रिलेटेड पड़नो ओ टू डिक्रीस एनओ टू इनक्रीस डिक्रीस आगे नम्बर एपी एल माइनस डिफरेंशिएशन फार्मूला डीएक्स डिवाइड बाय डीटी पड़े मारे एक्स टर्म मोलार कॉन्सेंट्रेशन ऑफ ऑक्सीजन एलिक्रो अवलो मोल्स वन अब 1/1 दाँमें पड़ोना 1/1 दो इं पार फार्मूला नमक एनओ एवलो अब टू टाइम्स अब कोएफिशिएंट वैल्यू डिवाइड पड़ो अब 1/2 प्लस टर्म एना इनक्रीस डी मोलार कॉन्सेंट्रेशन ऑफ एनओ टू वित् रेस्पेक्ट टू डीटी पर 1/2 टू ना इत पक अना टू इंटे disappear of molar concentrations of O2 with respect to DT namak formula vandrom appa parunga rate nama yaarude rate find out pannano appadina parunga product ude rate find out pannom appa dx dot by dt appa x indra term la molar concentrations of NO2 product divided by dt equal to अब एव्वलो मोल्स डिक्रीस आगुदे अब टू मोल्स अब टू इंटू ऑक्सीजन रेट पारेंगे ऑक्सीजन ऑक्सीजन एव्वलो डिसअपीयर आगुदे अब 0.2 मोल लिटर इनवर्स सेकंड इनवर्स सम्मले वंदु कुडुत्ता अब रेट ऑफ द एनओ2 एना अब नम्बर 2 इंटू 0.2 मल्टिपल पड़ना 0.4 इंटू 10 पवर माइनस 2 मोल इनवर्स लिटर इनवर्स सेकंड इनवर्स इलेना स्टूडेंट्स नम्बर ऑक्सीजन मोल्स डिक्रीस एव्वलो डिक्रीस 0.2 अब वो एनओ टू मोल्स इनक्रीस अड़े एनओ टू रेट अब फाइंड आउट पड़ पोम नेक्स्ट वन मोर सम्स पारेंगे एवाल्वेशन युवर सेल्फ और रियाक्शन कुत्टा अंत रियाक्शन वो नम्बर रेट एपी आर्डर एपी फाइंड आउट पड़ पोन पापम பாருங்க ரைட் தி ரேட் ஆஃப் ரேட் எக்ஸ்பிரஷன் ஆஃப் த ஃபாலோயிங் ரியாக்ஷன் ஏ எவ்வளோ இருக்குது 3 மோல்ஸ் இருக்குது பி டூன்றது மாலிகூல்ஸ் எவ்வளோ இருக்குன்னா 5 மோல்ஸ் இருக்குது இது எவ்வளோ சிடி ஃபார்ம் ஆகுதுன்னா 4 மோல்ஸ் ஆஃப் சிடி ஃபார்ம் ஆகுது அப்போ நம்ம ரேட் எப்படி எழுதுவோம் ரேட் ஈக்குவல் டு ரேட் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு மோலார் கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் ஏ பவர் 3 மோலார் கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் பி டூ पवर फाइव अपर्सनलिटी कैनसल पड़े के अल्ले पड़े अट इज ईक्वल
k into molar concentrations of a power 3 molar concentration of b 2 power 5 அப்ப இதுக்கு ஆர்டர் அப்படியே ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க பவர்ல இருக்கறத சம் பண்றது தான் ஆர்டர் அப்ப 3 plus 5 is equal to 8 அப்ப இந்த ரியாக்ஷனோட ஆர்டர் என்னன்னா 8 னு நீங்க சொல்லணும் நெக்ஸ்ட் பாருங்க ஒன் மோர் எக்ஸாம்பிள்ஸ் x2ன்றது ஒரு மாலிக்யூல் y2ன்றது மாலிக்யூல்ஸ் அப்ப எவ்வளவு இருக்கு இப்ப வழக்கப்படி இதுக்கு நம்ம ரேட் எழுதுறோம் ரேட் डायरेक्टली ப்ரோபோஷனல் டு மோலார் கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் x2 பவர் எதுமே போடணும் 1 னு அர்த்தம் அப்ப 1 அப்ப மோலார் கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் y2 பவர் 1 அப்ப ரேட் ஈக்குவல் டு k இன்டு ரேட் இஸ் ஈக்குவல் டு k இன்டு மோலார் கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் x2 k மோலார் கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் y2 இதுதான் அதனுடைய ரேட் ஈக்குவேஷன் இப்போ இதோட ஆர்டர் என்ன பவர்ல என்ன இருக்கு 1 இருக்கு அப்ப 1 plus 1 ஈக்குவல் டு 2 இப்போ நீங்க ஆர்டர் வந்து இப்படி தான் ஃபைண்ட் அவுட் பண்ணும் மாலிகுலாரிட்டி ஃபைண்ட் அவுட் பண்ணனும்னா வி நீட் எ மெக்கானிசம் ஆஃப் திஸ் ஈக்குவேஷன் அப்ப ஆர்டர் வேற மாலிகுலாரிட்டி வேற மாலிகுலாரிட்டி நீங்க முன்னாடி இருக்க நம்பரை பார்த்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது ஹவ் many மாலிகுல்ஸ் இன்வால்விங் தி ட்ரான்சிஷன் ஸ்டேட் ஆர் ஸ்லோ ஸ்டேட் இல்லனா ரேட் டிட்டர்மைனிங் ஸ்டெப் ஸ்டூடண்ட்ஸ் இந்த எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ ஒரு நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய சம்ஸ் வந்து இதே பேஸ் பண்ணி தான் நிறைய சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம் புரியல அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் இந்த வீடியோஸை போட்டு பாருங்க நெக்ஸ்ட் டாபிக் பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சம்மு எவால்வேஷன் யுவர் செல்ஃப் 1 இப்போ சம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம் கன்சிடர் த டீகம்போஷன் ஆஃப் N2O5 டு ஃபார்ம் NO2 அண்ட் O2 அட் பர்டிகுலர் இன்ஸ்டன்ட் N2O5 இஸ் டிஸப்பியர் அட் ஏ ரேட் ஆஃப் 2.5 இன்டு 10⁻²⁺ மோல் டெசிமீட்டர் செகண்ட் இன்வர்ஸ் அட் வாட் த ரேட் ஆர் NO2 அண்ட் O2 ஃபார்ம்டு வாட் இஸ் தி ரேட் ஆஃப் த ரியாக்ஷன் இப்போ பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நமக்கு வந்து ஓவராலாக N2O5 வந்து டீகம்போஸ் ஆகுது NO2 ப்ளஸ் O2 ஃபார்ம் ஆகுது அப்போ இது டீகம்போஸ் ஆகும்போது அதனுடைய ரேட் பாருங்கள் கிவன் டேட்டாவில் நம்ம எழுதிக்கலாம் கிவன் டேட்டாவில் பாருங்கள் ரேட் ஆஃப் த N2O5 ஸோ நமக்கு தெரியும் இது டீகம்போஸ் ஆகிறதுனால மைனஸ் டிஎக்ஸ் டிவைட் பை டிடி அந்த ஃபார்முலா எழுத போகிறோம் ரேட் இஸ் ஈக்குவல் டு டி எக்ஸ்ன்ற டேர்மில் மோலார் கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் N2O5 டிவைட் பை டிடி அதனுடைய ரேட் வேல்யூ என்ன கிவனில் கொடுத்துருக்காங்க 2.5 × 10⁻²⁺ மோல் டெசிமீட்டர் −3 செகண்ட் −1 இப்போ பாருங்கள் யார் யார் ரேட்டை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்கிறாங்க 1 NO2 அண்டு O2 இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள் நான் NO2 ரேட்டை ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறேன் அப்போ கம்பேரிசன் பண்ணுற ரேட் ஆஃப் த டீகம்போஷன் ரியாக்டன்ட் ஈக்குவல் டு ப்ராடக்ட்டு ஸோ அப்போ பாருங்கள் ரேட் மைனஸ் டி மோலார் கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் N2O5 டிவைட் பை டிடி ஸோ இப்போ பாருங்கள் N2O5 நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோம் அப்படின்னா 2 மோல்ஸ் எடுத்துக்கிறோம் அப்போ ரேட் எழுதும் போது எப்படி எழுதுவோம் அந்த கோஎஃபிஷியன்ட் வேல்யூவால் டிவைட் பண்ணுற மாதிரி நம்ம எழுதணும் முதல்ல அந்த ஈக்குவேஷன் எழுதிக்கிறேன் ரேட் ஆஃப் த ரியாக்ஷன் பாருங்கள் ஈக்குவல் டு ப்ராடக்ட்டு டி மோலார் கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் NO2 வித் ரெஸ்பெக்ட் டு டிடி இப்போ பாருங்கள் N2O5 உடைய மோலார் கான்சன்ட்ரேஷன் வேல்யூ 2 அப்போ 1/2 இப்போ இந்த நெகட்டிவ் எதை மென்ஷன் பண்ணுது அப்படின்னா டிஸப்பியரை தான் மென்ஷன் பண்ணுது நெவர் மென்ஷன் தி சைன் ஓகேங்களா இப்போ சைன் நீங்கள் நினச்சிக்காதீங்க டிஸப்பியர் ஆஃப் த ரியாக்டன்ட் இந்த பாசிட்டிவ் வந்து அப்பியர் ஆஃப் த ரியாக்டன்ட் இப்போ பாருங்கள் NO2 எவ்வளோ இருக்குது 4 அப்போ கோஎஃபிஷியன்ட் வேல்யூ 4 அப்போ 4 டிவைட் பண்ணிங்கன்னா 1/4 அப்போ 1/4 இன்ட்டு ரேட் வேல்யூ ஆஃப் NO2 டிவைடில் இருந்தது இந்த பக்கம் வந்தால் டினாமினேட்டிலேருந்து இந்த பக்கம் வந்தால் நியூமரேட்டருக்கு ஆகிடும் அப்போ இதனுடைய வேல்யூவை நான் அப்ளை பண்ண போகிறேன் பாருங்கள் நியூமரேட்டரில் 4/2 வந்துடுச்சு இன்ட்டு நமக்கு தெரியும் ரேட் ஆஃப் த ரியாக்ஷன் N2O5 ரியாக்டன்ட்டுடைய ரேட்டு கிவனில் கொடுத்துருந்தா 2.5 × 10⁻²⁺ ஸோ மோல் டெசிமீட்டர் −3 செகண்ட் −1 அப்போ பாருங்கள் 4/2 கேன்சல் பண்ணிக்கிறேன் மேலே 2 டினாமினேட்டில் 1 அப்போ 2 இன்ட்டு எப்படி எழுதலாம் பாருங்கள் 2 × 2.5 × 10⁻²⁺ நமக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய ரேட்டை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம் அப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணிங்க அப்படின்னா அப்போ ரேட் ஆஃப் த NO2
equal to 5 into 10 power mole decimeter minus 3 second inverse. Second parang adutathu N2O5 O2O yum compare pandrom appo namakku theriyum minus d molar concentrations of N2O5 with respect to dt equal to minus parunga ungalku disappear ada mention pannudhu. So இது அங்கே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு பாசிட்டிவ், ஏன்னா இது அப்பியர் ஆகுது ப்ராடக்டுடைய அடுத்த ப்ராடக்ட் இல்லைங்களா, சப் ப்ராடக்ட் இல்லைங்களா. ஸோ அப்போ இதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். நமக்கு ஆல்ரெடி தெரியும் இதனுடைய கோஎஃபிஷியன்ட் வேல்யூவை நம்ம டிவைட் பண்ணணும். நமக்கு ஈக்குவேஷன் இருக்குது 1/2, இது இதனுடைய நம்பர் ஆஃப் மோல்ஸ் வந்து 2, அப்போ கோஎஃபிஷியன்ட் வேல்யூ 2, அப்போ 1/2. இதனுடைய நம்பர் ஆஃப் வேல்யூ 1, நம்பர் ஆஃப் மோல்ஸ் வேல்யூ 1, அப்போ 1/1. ஸோ அப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து 1 தான், சரிங்களா. அப்போ இதனுடைய ரேட் வேல்யூவை நம்ம சப்ஸ்டியூஷன் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம் 2.5 × 10⁻²⁻² மோல் டெசிமீட்டர் மைனஸ் 3 மோல் டெசிமீட்டர் மைனஸ் 3 செகண்ட் இன்வெர்ஸ். ஸோ இதை அப்ளை பண்ணுறோம். நெக்ஸ்ட் பாருங்கள் 1/2, இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிக்கிறோம். 1.25 வருது. அப்போ 1.25 × 10⁻²⁻². அப்போ ரேட் ஆஃப் த ஆக்சிஜன் நமக்கு பாருங்கள் 1.25 × 10⁻²⁻² மோல் டெசிமீட்டர் செகண்ட் இன்வெர்ஸ். நமக்கு தெரியும் டெசிமீட்டர் மைனஸ் 3 எதுக்கு ஈக்குவல்னா லிட்டர் மைனஸ் 1. அப்போ இதுக்கு யூனிட் நீங்கள் எப்படியும் போட்டுக்கலாம் அப்படின்னா மோல் லிட்டர் இன்வெர்ஸ் செகண்ட் இன்வெர்ஸ்னு கூட போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம்பிள் 2 பேஜ் நம்பர் 211. What is the order with respect to each of the reactant and overall order of the following reaction? அப்போ என்னென்னா ஒவ்வொரு ரியாக்டண்ட்டுக்கும் ஆர்டர் என்ன, அப்போ ஓவரால் ஆர்டர் என்ன. ஸோ இதை நம்ம அப்படியே புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நம்ம எக்ஸ்பிரிமெண்டலாக செஞ்சு தான் இதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ இது எப்படி நமக்கு வந்து ஆர்டர் எழுதுகிறோம் அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு 4 எக்ஸ்பிரிமெண்ட் செஞ்சு காட்டுறோம். அதனுடைய ஃபஸ்ட் ரியாக்டன்ட் எடுத்துருக்குறேன் மோலார் கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் புரோமைட் அயான் BrO3- புரோமைட் அயான், BR- அப்படின்றது புரோமைட் அயான், கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் H+ அயான்ஸ். அப்போ இந்த மூணு ரியாக்டன்ட்டையும் நான் ரியாக்ட் பண்ணுறேன். எனக்கு BR2 மாலிகூல்ஸும் ப்ளஸ் வாட்டரும் வெளியே போகுது. ஃபஸ்ட்டு எக்ஸ்பிரிமெண்ட் பாருங்கள். நம்ம கான்சன்ட்ரேஷனை எப்படி எடுத்துக்குவோம், மோல் லிட்டர் இன்வெஸ்ட்க்கு எடுத்துக்குவோம். பாருங்கள் புரோமைட் அயான்ஸ் 1 மோல்ஸ் எடுத்துக்கிட்டேன், புரோமைட் அயான் 1 மோல் எடுத்துக்கிட்டேன், H+ அயான்ஸு 1 மோல் எடுத்துக்கிட்டேன். அப்போ அதனுடைய இனிஷியல் ரேட் என்ன, ஸ்பீடு என்ன அப்படின்னா 8.0 × 10⁻⁴. இப்போ பாருங்கள் எக்ஸ்பிரிமெண்ட்டு 2, ஒரு ரியாக்டண்ட்டுடைய கான்சன்ட்ரேஷனை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுறேன். எதுக்கு இதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு ரியாக்டண்ட்டுடைய கான்சன்ட்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணும்போது ரேட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அதை ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறேன். அப்போ பாருங்கள் அப்படியே 2 times, double times இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறேன். அப்போ என்ன இருக்கும், ரேட்டு டபுள் ஆகுதா இல்லை ட்ரிபிள் ஆகுதா இல்லை குவாட்டர் போல் ஆகுதா நான் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறேன். அப்போ பாருங்கள் புரோமைட் அயான்ஸுடைய கான்சன்ட்ரேஷன் இன்க்ரீசஸ் இன் டபுள் டைம்ஸ், மற்றதெல்லாம் ஸ்டே கான்ஸ்டன்ட். இப்போ கான்ஸ்டண்ட்டாக எடுத்துக்கிட்டேன், எனக்கு என்ன இருக்குது பாருங்கள் 8.0 × 10⁻⁴ என்னவா இருக்குது. அப்படியே பாருங்கள் உங்களுக்கு ரேட்டுடைய வேல்யூ டபுளாக மாறி இருக்குது. பாருங்கள் இதை 2 மல்டிபிள் பண்ணால் 16 வரும். இந்த 2 மல்டிபிள் பண்ணிங்கன்னா 16. அப்போ 16 1.6 × 10⁻³ எழுதிக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷனை டபுள் பண்ணும் போது ரேட்டும் உங்களுக்கு டபுள்னா என்ன அர்த்தம், ஸோ கான்சன்ட்ரேஷன் வில் பி டபுள், ஸோ ரேட் வில் பி டபுள் அப்படின்னா அதனுடைய எக்ஸ்போனென்ஷியல் பவரில் நீங்கள் என்ன எழுதலாம், 1 times. அப்போ இதன் எக்ஸ்போனென்ஷியல் பவரில் 1. அப்போ புரோமைட் அயான்ஸுடைய எக்ஸ்போனென்ஷியல் பவர் 1. இப்போ எக்ஸ்பிரிமெண்ட் 2 நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிறோம். இப்போ எக்ஸ்பிரிமெண்ட் 3 பாருங்கள், புரோமைட் அயான்ஸுடைய கான்சன்ட்ரேஷனை டபுள் பண்ணுறேன். எனக்கு என்ன இருக்குது பாருங்கள், அப்படியே முன்னாடி கிடச்ச ரேட்டே தான் எனக்கு கிடச்சிருக்கு, மற்றதெல்லாம் கான்ஸ்டன்ட்டு. அதர் 2 ரியாக்டன்ட் ஸ்டே அஸ் அ கான்ஸ்டன்ட், புரோமைட் அயான்ஸ் இன்க்ரீசஸ் தி கான்சன்ட்ரேஷன் இஸ் டபுள், ஸோ ரேட் ஆல்சோ டபுள். ஸோ அதனுடைய எக்ஸ்பிரனேஷன் பவர் என்ன, 1. நெக்ஸ்ட் பாருங்கள் எக்ஸ்பிரிமெண்டல் நம்பர் 4, புரோமைட் அயான் இது ரெண்டையும் கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கிட்டு H+ அயான்ஸுடைய கான்சன்ட்ரேஷனை வந்து நான் வந்து H+ அயான்ஸுடைய கான்சன்ட்ரேஷனை டபுளாக நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஆனால் எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னா 4 times, குவாட்ரு போல், 3.2 × 10⁻³. இதை விட 4 மடங்கு எனக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
அப்போ என்ன அர்த்தம், டூ டைம்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு ஃபோர் டைம்ஸ் கிடச்சிருக்குன்னா அதோடைய கான்சன்ட்ரேஷன் இஸ் டூ. ஸோ அப்போ எக்ஸ்பெரிமெண்டல் ஒன் டேட்டாலேருந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, புரோமேட் அயான்ஸ் உடைய கான்சன்ட்ரேஷன் இஸ் டபுள், அதர்ஸ் ஆர் ஸ்டே கான்ஸ்டன்ட். ஸோ த எக்ஸ்போனென்ஷியல் பவர் இஸ் ஒன். செகண்ட் எக்ஸ்பெரிமெண்ட்லேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், பிஆர் மைனஸ் அயான் புரோமைட் அயான்ஸ் கான்சன்ட்ரேஷன் இஸ் டபுள், ஸோ ரேட் ஆல்சோ டபுள், ஸோ எக்ஸ்போனென்ஷியல் பவர் இஸ் ஒன். நெக்ஸ்ட் பாருங்கள், ஹெச் ப்ளஸ் பிஆர் மைனஸ் உடைய கான்சன்ட்ரேஷனு, தென் ஃபோர்த்து பாருங்கள் ஹெச் ப்ளஸ் அயான்ஸ் உடைய கான்சன்ட்ரேஷனு. ஸோ ஹெச் ப்ளஸ் அயான்ஸ் உடைய கான்சன்ட்ரேஷன் இஸ் டபுள், அதர்ஸ் ஆர் ஸ்டே கான்ஸ்டன்ட், ஸோ ரேட் ஆல்சோ குவார்டர் போல். அப்படின்னா என்ன அர்த்தம், அப்போ அதனுடைய கான்சன்ட்ரேஷன் டூ டைம்ஸ் அர்த்தம். ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம சொன்ன டேட்டாஸ்க்கான எக்ஸ்பிளனேஷன் இதில் கொடுத்துருக்குறோம், ஸோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ லுக்கிங் த எக்ஸ்பிரிமெண்டல் ஒன் அண்ட் டூ, த புரோமைட் அயான்ஸ் கான்சன்ட்ரேஷன் வில் பி எ டபுள், அதர் ஸ்டே ஆஸ் அ கான்ஸ்டன்ட், த ரேட் ஆல்சோ டபுள். ஸோ அப்போ புரோமைட் அயான்ஸுடைய கான்சன்ட்ரேஷன் நம்ம என்ன எழுதிக்கலாம், ஒன்னு எழுதிக்கலாம். அப்போ இதனுடைய ரேட் எப்படி எழுதலாம், ரேட் இஸ் ஈக்குவல் டு கே இன்ட்டு பிஆர்ஓ த்ரீ மைனஸ் அதோட கான்சன்ட்ரேஷன் ஒன். நெக்ஸ்ட் பாருங்கள், எக்ஸ்பிரிமெண்ட் டூ அண்ட் எக்ஸ்பிரிமெண்ட் த்ரீயை நீங்கள் பார்க்கும்போது பிஆர் மைனஸ் புரோமைட் அயான்ஸ் உடைய கான்சன்ட்ரேஷனை டபுளாக இன்க்ரீஸ் பண்ணுறீங்க, மித்ததெல்லாம் கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கிறீங்க. ஸோ அது அப்போ ரேட் ஆல்சோ இன்க்ரீஸிங் டபுள். ஸோ அப்போ பிஆர் மைனஸ் உடைய அயான்ஸ் உடைய கான்சன்ட்ரேஷன் என்ன, தட்ஸ் ஆல்சோ ஒன். ஸோ அப்போ பிஆர் மைனஸ் ஆல்சோ ஒன். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், லுக்கிங் எக்ஸ்பிரிமெண்டல் ஒன் அண்ட் த்ரீ, ஒன்னையும் த்ரீயும் கம்பேர் பண்ணுங்கள். ஸோ ஹெச் ப்ளஸ் அயான்ஸுடைய கான்சன்ட்ரேஷனை டபுளாக இன்க்ரீஸ் பண்ணுறேன், எனக்கு ரேட் ஆஃப் த இனிஷியல் ரேட்டு வில் பி குவார்டர் ஃபோல், ஃபோர் டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ டபுளாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு ஃபோர் டைம்ஸ் கிடச்சிருக்குன்னா என்ன அர்த்தம், அதோடைய மோலார் கான்சன்ட்ரேஷன் வேல்யூ உங்களுக்கு பார்த்திங்கன்னா டூ டைம்ஸ்னு சொல்லலாம். அப்போ ஹெச் ப்ளஸ் அயான்ஸுடைய கான்சன்ட்ரேஷன் வில் பி எ டூ. அப்போ இதனுடைய ஓவரால் ஆர்டர், அப்போ ரேட் ஆஃப் த ரியாக்ஷன் ஃபஸ்ட்டு பாருங்கள், ரேட் ஆஃப் த ரியாக்ஷன் நம்ம ஓவராலாக எழுதிட்டோம். அப்போ அதனுடைய ஆர்டர் நம்ம எப்படி எழுதலாம், ஆர்டர் இஸ் ஈக்குவல் டு சம் ஆஃப் த பவர் ஆஃப் த எக்ஸ்போனென்ஷியல். நெக்ஸ்ட் பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், ஆர்டர் ஆஃப் த ஓவரால் ரியாக்ஷனை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ நமக்கு தெரியும் ஆர்டருக்கான எக்ஸ்பிளனேஷன் சம் ஆஃப் த பவர் ஆஃப் த எக்ஸ்போனென்ஷியல் பவர் ஆஃப் த ரியாக்டன்ட். அப்போ ஒவ்வொரு ரியாக்டன்ட்டுடைய எக்ஸ்போனென்ஷியல் என்ன இருக்கோ அதை சம் பண்ணோம் அப்படின்னா யூ காட் இட் ஆர்டர். பாருங்கள், புரோமைட் அயான்ஸுடைய எக்ஸ்போனென்ஷியல் பவரில் ஒன்று, புரோமைட் அயான்ஸுடைய எக்ஸ்போனென்ஷியல் பவர் ஒன்று. நெக்ஸ்ட் பாருங்க, ஹெச் ப்ளஸ் அயான்ஸுடைய எக்ஸ்போனென்ஷியல் பவர் டூ. அப்போது ஓவராலாக ஒன் ப்ளஸ் டூ ஈக்குவல் டு ஃபோர். அப்போ இது இந்த ரியாக்ஷனுக்கு நம்ம ரேட்டும் எழுதிட்டோம், ப்ளஸ் ஆர்டரும் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஆர்டரை நம்ம எப்படி தான் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும் அப்படின்னா, ஃப்ரம் தி எக்ஸ்பிரிமெண்டல் டேட்டா ஒன்லி, நாட் அ தியரிட்டிக்கல் டேட்டா. தியரிட்டிக்கலில் நம்பர் ஆஃப் மோல்ஸை வச்சு நம்ம அப்படியே எழுத முடியாது, எக்ஸ்பிரிமெண்டல் டேட்டாவை வச்சு தான் நம்மளால் வந்து அக்யூரேட்டாக அதனுடைய ஆர்டர்ஸை வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும்.